இங்க வச்சிருக்கிறது என்ன தெரியுமா? இட்ஸ் அ ஃப்ரிட்ஜ். அதாவது பழங்கால அதை வந்து இப்போ மாடர்னா ட்ரெண்ட் ஆக்கி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லிட்டை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ள ஃபுல்லா நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். ஆனா இதுக்குள்ள தண்ணி ஊற்றணும். எப்படி அப்படின்னு காமிக்கிறேன். இதுக்குள்ள இடம் இருக்கு. இதுக்குள்ள நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு இதை வச்சுட்டு இதுக்குள்ள நீங்க வெஜிடபிள்ஸ் போட்டு வச்சுக்கலாம். ஆனா ஒரு வாட்டியும் இப்படி லிஃப்ட் பண்ணணுமா அப்படின்னு கஷ்டப்படாம நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது இங்க வந்து ஒரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இது வழியா நீங்க வாட்டர் போர் பண்ணிக்கலாம். வாட்டர் தீர்ந்து போச்சுன்னா எப்படி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு, வாட்டர் உள்ள ஊத்துனதுக்கு அப்புறம் வாட்டர் எந்த லெவல்ல இருக்கோ அந்த லெவல் வரைக்கும் இங்க வெளியில வெட்னஸ் தெரியுமா, ஈரப்பதம் தெரியுமா. ஸோ அது கம்மியாக நீங்க இங்க தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கலாம். சில் தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பைப்பை யூஸ் பண்ணி தண்ணியும் குடிச்சுக்கலாம். எப்படி செம இல்ல?